வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி மகேந்திரா 475 DI டிராக்டர். வண்டியினுடைய மாடல் பார்த்திங்கன்னா 2007 மாடலு, 3 ஓனர். வண்டி இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. சேரோடாத வண்டி, மிக தெளிவாக இருக்குது. இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே இப்போ தான் ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்குங்க. வண்டி TN 60 நம்பரு, 3 ஓனர். வண்டி இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம், பல்லடம். வண்டி பாருங்க, பாடி எல்லாமே தெளிவாக இருக்கும். சேரோடாத வண்டி, சேருங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைங்க. வண்டி தெளிவாக இருக்குது. டிஸ்க் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டு. வண்டி பாருங்கள், வண்டி அட்டகாசமாக இருக்கும். மிக தெளிவாக இருக்குங்க வண்டி. பாருங்கள், ஃப்ரண்ட்டு சைடு பேக் எல்லாமே காமிக்கிறேன். டயர் ஆவரேஜாக பார்த்திங்கன்னா ஒரு 20% இருக்கும். பேக்கு ஃப்ரண்ட் ஒரு 50% இருக்குங்க. ஓன் நியூஸ்க்கு அருமையான வண்டி, மிக தெளிவாக இருக்குங்க. லோ பட்ஜெட் வண்டி, 2007, 3 ஓனர். வண்டி கூட டாப்பு, பம்பர், பெட்டு எல்லாமே கொடுத்துடலாங்க. வண்டி பாருங்கள், மிக தெளிவாக இருக்கும். இந்த வண்டி கூட செட்டாக ஒரு 9 கொத்து புது கலப்பை, 5 கொத்து புது கலப்பை, 36 பிளேடு, புதுக்கத்தி தரணி ரொட்டாவேட்டர். வண்டி நல்லா இருக்குங்க. வண்டி ஆயில் லீக் இல்லாத வண்டி. கீரில் கிரவுண்டில் எங்கேயுமே உங்களுக்கு ஆயில் லீக் வராது. மிக தெளிவாக இருக்கும் வண்டி. வண்டி பாருங்கள், வண்டி சுத்தமாக இருக்கும். டிஸ்கெல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்ட் டச்சப் ஆகாத வண்டி. மிக தெளிவாக இருக்குங்க. பாருங்கள், டாப் புது தார் பை தைச்சிருக்கு. வண்டி நல்லா இருக்குங்க, தெளிவாக இருக்கும். பேட்டரி செல்ஃப் கண்டிஷன். வண்டி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள், புகையா எதுவுமே இருக்காது. மிக தெளிவாக இருக்கும். வண்டி இன்ஜின் தெளிவாக இருக்குங்க. உங்களுக்கு நாய்ஸ் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. சொந்த யூஸ் ஓட்டுறவங்களுக்கு சூப்பரான வண்டி. வண்டி கூட கலப்பை ரொட்டாவேட்டர் எல்லாமே வீடியோ போடுறேன் பாருங்கள். முப்பத்தி 6 பிளேடு தரணி ரொட்டாவேட்டர், புதுக்கத்தி மாட்டி ஒன்றும் ஓட்டவே இல்லைங்க. மல்டி கீர் பாக்ஸ், கீர் ஆயில், செயின் எல்லாமே புதுசாக மாற்றிருக்குங்க. ரொட்டாவேட்டர் தெளிவாக இருக்குங்க. வெல்டு கிராக் இல்லாத ரொட்டாவேட்டர். இது 9 கொத்து புது கலப்பை, இன்னும் கொழுவு மாட்டாத கலப்பை, ஹெவி புஷ் டைப் கலப்பைங்க. நல்ல ஹெவி கலப்பை, தெளிவாக இருக்குங்க. அஞ்சு கொத்து கலப்பை பார்த்திங்கன்னா 5 கொத்து கலப்பை ஹெவியான கலப்பை, வெயிட் அதிகம், ஆமு எல்லாமே நல்லா இருக்குங்க. இதுவும் புது கலப்பை, ரெண்டுமே கொழுவு மாட்டாது. கொழுவு மாட்டினா அப்படியே ஓட்டலாம். தெளிவாக இருக்கும் கலப்பையும். எல்லாமே ஹெவி தான். இதெல்லாம் செட்டாக பார்த்திங்கன்னா வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம், பல்லடம். வண்டி ரொட்டாவேட்டர், பெரிய கலப்பை, சின்ன கலப்பை எல்லாம் செட்டாக சேர்த்து பார்த்திங்கன்னா 3,90,000 சொல்லுதுங்க. நேரில் வந்தால் அனுசரித்து பேசலாம். இதில் எந்த பொருள் வேணாலும் தனித்தனியாக கொடுக்கலாம். வண்டி மட்டும் தனியாக கொடுக்கலாம், கலப்பை ரொட்டாவேட்டர் எது கேட்டாலும் தனியாக கொடுக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 8012939628. வண்டி நேரில் வர்றேங்க, அனுசரித்து பேசலாம்.